வாரத்துக்கு பிறகு கண்டியில் வந்து நிற்கிறோம். கண்டிக்கே வந்து நாங்கள்டா ஒய்ஃப் இந்த கன்வொகேஷனுக்கு வந்தது. ஸோ அது கன்வொகேஷன் 2 நாளைக்கு முன்னுக்கு முடிஞ்சு நாங்கள் அப்படியே நிற்கிறோம். என்னென்னா இங்கே குளிர் கிளைமேட்டை வந்து விட்டு போக விருப்பம் இல்லை வந்தாங்க. ஸோ அப்படியே நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இங்கே கண்டியில் இருக்கிற வேட்பாடுன்ற ஒரு இடத்துக்கு தான் வந்துருக்கிறோம். இங்கே நிறைய பறவைகள், நிறைய கிளி இதெல்லாம் இருக்கா பார்ப்போம். ஓகே, ஸோ இதில் நாங்கள் நிற்கிறோம். நிறைய இருக்கு என்ன நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம்? You are here. கலவா வந்து கிளீன் சீட்ஸ் ஆட்டியே போடுது. அட அப்படியே இல்ல அணில் இங்க வளர்க்கல. ஆள் இதுக்குள்ள அத வந்துட்டேன். மழை மழை மழைன்னு சாப்பிடுது. போகல அவனிக்குதான் அது போகல அந்த போயிட்டு அப்படி இந்த தோகை எல்லாம் அதுக்கு மடிச்சு வச்சிருக்கு. தலையை அப்படி வச்சு நிற்கிற கொள்ளினா இவர் நித்திரையால் எழும்பிட்டு எல்லாருமே நித்திரை. எப்படி பார்க்க என்ஜாய் பண்றீங்களா? என்ஜாய் பண்றீங்களா பார்க்க? இதுதான் அந்த லவ் பேர்ட்ஸா?
அது அப்படியே நிற்கணுமா? நெடுக பிடிக்க எப்படி நிற்கிறது? சாப்பிடணும், தண்ணி குடிக்கணும். அப்படி வைக்கிறதா நிற்கிறாங்க. அப்படி வச்சுதான் நிற்கிறவங்க. சன்ஃப்ளவர் சீட்ஸ் தான் நாக்களை விடுவது. அதான் நல்ல வாசம். அதேதான் இது என்ன அது வரைக்கும் அதேதான் அதேதான் என்னது சேம் சேம் கேட்டகரியாவும் இருக்கு. இதெல்லாம் ஒரு பெயிண்ட் பண்ணி விட்ட மாதிரி இருக்கு அவங்களுக்கு. இதான் நாங்கள் வளமையாக வீட்டில் சமைக்கிறது. ஏன்னா அது இதை விட நல்லா இருக்கும் பார்க்க. இவ்வளோ ஊற்றியெல்லாம் நாங்கள் சாப்பிட்றது இல்லை. நாங்கள் கொஞ்சம் க்ளீனானதாக சாப்பிடுவோம். அது மட்டும் தான் கொஞ்சம் ஊற்றியாக இருக்கு பாவம். அதுக்கு ஏதோ பிரச்சனை. நான் பச்சைக்கிளி வடிவேலு ஒரு படத்தில் நடிக்கும் பச்சைக்கிளி அந்த புளி. வடிவாக தான் இருக்குது தானே கலர்ஃபுல்லாக. இதெல்லாம் வாங்கி வீட்டில் வச்சிருக்கீங்களா? இல்லையா மெயின்டைன் பண்ணலாம். கொஞ்ச நாளைக்கு ஆசையாக இருக்குது. பெயிண்ட் அடிச்சு விட்ட மாதிரியே இருக்கு. இந்த கோயில் அடிச்சிருக்கு. ஓகே தீனுவா கேக் தீனுவா ரோல் தீனுவா சாப்பாடு தீனுவா. இப்போ நாங்கள் சுட போகிறோம். சரிங்களா? சுட போகிறோம். பில்டப் கூடவா இருக்கு. அடிச்சுச்சா? அடிச்சு. ஓ அவ்வளோதானே. புது வரலாம்.
இது வந்து இங்கே இது இப்படி இருக்கும், சத்தம் லைட்டாக அடிக்கும், சரியான ஒரு சப்போர்ட் கொடுக்க வேணும். இது கண்ணுக்குள்ள வச்சு அந்த ரெட் புள்ளி தெரியும், ரெட் புள்ளி அப்படி அப்படி இது வாய், இது மூக்கு, இது கண். இந்த ஃபிஷ்ஷை வச்சு ஒரு படம் இருக்குது ஏதோ. அங்கிருந்து நடந்து வாங்க சுமன், அங்கிருந்து நடந்து வாங்க. ஜம்பனி முட்டுங்க பாப்போம். எட்டாதா பாப்பா, உங்களோட மேக்சிமம் எவ்வளவு உண்டு? எக்ஸ்பீரியன்ஸா எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆனா பேர்ட்ஸ் கொஞ்சம் வந்து இப்படி நிறைய பறக்கும் கையில எல்லாம் அப்படின்னு எல்லாம் நினைச்சு எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்து நான் கொண்டு வந்து விடினேன். அதுக்கு எங்க காட்டுக்கு தான் போகணும். சரி போவோம். எனக்கு நிறைய பறக்கும். அதுக்கு கண்ணீர் வர மாதிரி செய்து அடிச்சு பார்த்து முடிஞ்சு இப்போ எவ்வளோ நேரம் இருக்கும்? ஒரு 1 ஹவருக்கு மேலே. ஓகே, 1 ஹவர் இருக்கும். பார்த்தாச்சு, நிறைய கலசலாக இருந்துச்சு. பார்த்து முடிச்சுட்டு இனி இப்போ சாப்பிட்ற டைம் வந்துட்டு 2:30. ஸோ இனி போய் சாப்பிடுவோம். வாங்க போவோம். பாய். நீங்களும் வாங்க, வந்து பாருங்க.